அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வந்து அபுதாபியில் அக்கா வேலை செய்கிறாங்க சொல்லியிருந்தோம்ல, துபாயில். அங்கே ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குது, நம்ம என்னென்ன பொருள் வச்சுருக்கோம், அங்கே என்னென்ன பொருள் வச்சுருக்காங்கன்றதான் பார்க்க போகிறோம். எவ்வளோ தண்ணி, வாட்டர் கேனு, அப்புறம் பால், ஸ்நாக்ஸ் பொருளுங்க, பாதாம், பிஸ்தாலாம் ஊற போட்டு வச்சுருக்காங்க. அதில் எவ்வளோ பொருள் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எல்லார் வீட்லேயும் அப்படி தான் வைப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டில் இவ்வளோ ஸ்நாக்ஸ் பொருள்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க மாட்டோம். அப்புறம் இந்த இதில் வந்து ஐஸ் கட்டி விடும். கீழே வந்து பாதாம் பால் இது மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு டோரில் வந்து காய்கறிங்கெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா பாக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க, தேவைன்ற டைமில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. அப்புறம் இது வந்து ஃப்ரூட்ஸு, அப்புறம் டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் இதெல்லாம் வந்து ஒரு டோரில் வச்சுருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து லிக்விடுங்க வச்சுருக்காங்க. பேர்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. சத்தியமாக இவ்வளோ பொருள் நான் பார்த்ததும் இல்லை.